ஒரு ஈஸியான டேஸ்டியான மைக்ரோவேவ் சாக்லேட் மக் கேக் எப்படி பண்ணலாம்னு பார்க்க போறோம். மைக்ரோவேவ் சாக்லேட் மக் கேக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், 4 to 5 டேபிள் ஸ்பூன் பால், 2 டீஸ்பூன் எண்ணெய், உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் ஆர் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சுகர். இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இந்த பவுல்ல மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஒரு கட்டியும் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ சுகரையும் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் சுகர், இப்போ வெட் இன்கிரீடியன்ஸ் ஆன பால் 5 டேபிள் ஸ்பூன் பால், அப்புறம் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய், இப்போ வெட் இன்கிரீடியன்ஸ் சேர்த்த உடனே தான் பேக்கிங் பவுடரும் உப்பும் சேர்த்துக்கணும். நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். நம்ம பேட்டரி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மைக்ரோவேவ்ல 1 minute 20 அல்லது 30 செகண்ட்ஸ்க்கு வச்சுக்கலாம். இப்போ மைக்ரோவேவ்ல 1 minute 20 seconds வைக்கலாம். A few moments later. இப்போ பாருங்க, கேக் நல்லா சாஃப்டா வந்திருக்கு. இப்போ இது கேக்கோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, கேக் எப்படி நல்லா சாஃப்ட் அண்ட் டென்ஸா இருக்கு பாருங்க. சூப்பர் கேக்குங்க, நல்லா சூப்பரா இருக்கு. Thanks for watching. Please like, share and subscribe. Kindly support us to make more videos.